ரவுப்பில் ஒரு மூசாங் கிங் டுரியான் விலை 1,85,000 ரிங்கெட். பள்ளி நிதி திரட்டும் நிகழ்ச்சியில் வசூல் சாதனை. பினாங்கில் தீயிலிருந்து தப்ப முயன்ற போது மூச்சு திணறலுக்கு இலக்கான 3 மருத்துவமனையில் அனுமதி. மனித கடத்தல் கும்பல்களிடம் 300க்கும் மேற்பட்ட மலேசியர்கள் சிக்கியிருப்பதாக தகவல். ஜோஹோரில் தாசே பீரு கங்கார் புலாயில் சிக்கிக்கொண்ட 3 மலையேறிகள் 8 மணி நேரத்திற்கு பிறகு மீட்பு. ஜோஹோர் பாருவில் சத்தம் போட்டதால் சண்டையா? தகவல் அறிந்தவர்கள் விசாரணைக்கு உதவுமாறு போலீஸ் அழைப்பு. வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பை பார்ப்போம். மியான்மரில் மனித கடத்தல் கும்பலிடம் இன்னமும் 300க்கும் மேற்பட்ட மலேசியர்கள் சிக்கியிருக்கக்கூடும் என தகவல் வெளியாகியுள்ளது. மியான்மர் அரசாங்கம் மற்றும் கிளர்ச்சிக்காரர்களுக்கு இடையிலான உள்நாட்டு சண்டை காரணமாக கடத்தல் கும்பல் தங்களது நடவடிக்கையை வேறொரு இடத்திற்கு இப்போது மாற்ற முற்படுவதாக மலேசியாவின் அனைத்துலக மனித உரிமை அமைப்பின் அசீருல் ஷாஃபிக் ஜசாலி கூறியுள்ளார். இதில் மலேசியர்களே அதிகம் கடத்தப்படும் நிலையில் சீனாவின் முதலீட்டாளர்கள் முதலீடு செய்துள்ள தொன்பியோங் மாவட்டத்தில் அவர்கள் கடத்திச் செல்லப்படுவதாகவும் அசீருல் தெரிவித்தார். மியான்மரில் உள்ள நடவடிக்கை மையங்களை இந்த மனித கடத்தல் கும்பல்கள் மூடச் செய்யும் அளவுக்கு இந்த விவகாரம் அந்நாட்டில் பூதாகரமாக உருவெடுத்துள்ளது. இதனிடையே இந்த மோசடி மனித கடத்தல் கும்பலிடமிருந்து 100க்கும் மேற்பட்ட மலேசியர்கள் லவுகாங் மாவட்டத்திலிருந்து காப்பாற்றப்பட்டுள்ளனர். அதோடு இந்த கும்பலைச் சேர்ந்த பலரும் கைது செய்யப்பட்டு அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். ஜோஹோர் ஸ்குடாய் தாமான் யூனிவர்சிட்டியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் நள்ளிரவில் நடத்தப்பட்ட பூஜையின் போது ஒலிக்கப்பட்ட மணியின் ஓசையினால் தனது தூக்கம் கலைந்ததாக எழுந்த கருத்து வேறுபாடு இரு அண்டை வீட்டிற்காரர்களுக்கு இடையில் மூண்ட சண்டைக்கு காரணம் என கூறப்படுகிறது. இம்மாதம் 8ஆம் தேதி நள்ளிரவு மணி 12:30 வாக்கில் அச்சம்பவம் நிகழ்ந்ததாக ஜோஹோர் பாரு உத்தாரா மாவட்ட போலீஸ் தலைவர் அசிஸ்டன்ட் கமிஷனர் பல்வீர் சிங் மஹிந்தர் சிங் தெரிவித்தார். எனினும் நேற்று மாலைதான் அச்சம்பவம் தொடர்பில் போலீஸ் புகார் செய்யப்பட்டதாக பல்வீர் சொன்னார். அந்த சண்டையால் சம்பந்தப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பாளர்கள் பலர் அதிருப்தியில் உள்ளனர். இதனிடையே அச்சம்பவம் தொடர்பு பல்லுடக சட்டம் மற்றும் சிறு குற்றங்கள் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படுகிறது. அச்சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்த பொதுமக்கள் போலீஸ் விசாரணைக்கு முன்வந்து உதவுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். முன்னதாக சமூக ஊடகங்களில் வைரலான காணொலியில் ஆடவர் ஒருவர் அண்டை வீட்டின் முன் நின்று பெண் ஒருவரை ஆவேசமாக ஏசும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. நள்ளிரவு ஆகிவிட்ட நிலையில் அளவுக்கு அதிகமாக சத்தம் போடும் உங்களால் மற்றவர்கள் நிம்மதியாக உறங்க முடியவில்லை என அவர் கூறுவதும் அதில் அடங்கியுள்ளது. ஜோஹோர் தாசே பீரு கங்கார் புலாயில் சுங்கை மாஸ் நீர்வீழ்ச்சிக்கு அருகே சிக்கி தவித்துக் கொண்டிருந்த 3 மலையேறிகள் 8 மணி நேரத்திற்கு பின் மீட்கப்பட்டனர். 27, 28 மற்றும் 35 வயதுடைய அந்த 3 ஆடவர்களும் தாங்கள் சென்ற வழியிலிருந்து திசை மாறியதால் அடர்ந்த காற்று பகுதியிலிருந்து வெளியேற முடியாமல் சிரமப்பட்டதாக தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவிற்கு தலைமையேற்றிருந்த கமாண்டர் ஃபைரூஸ் செல்மி முகமது அலி தெரிவித்தார். மாலை மணி 3:54 அளவில் அவர்களிடமிருந்து நாங்கள் அவசர அழைப்பை பெற்றோம். மலைப்பகுதியில் அவர்கள் சிக்கிக்கொண்ட இடத்திலிருந்து 8 மணி நேரத்திற்கு பிறகு அதிகாலை மணி 12:30 அளவில் அவர்கள் மீட்கப்பட்டதாக ஃபைரூஸ் செல்மி தெரிவித்தார். காட்டு வளத்துறையின் 6 போலீஸ் அதிகாரிகள், 6 மலையேறிகள் உட்பட பல்வேறு துறைகளின் 18 அதிகாரிகள் தேடும் மற்றும் மீட்பு நடவடிக்கையில் சம்பந்தப்பட்டதாகவும் 3 குழுக்களாக தேடிய பின்னர் அந்த 3வரையும் தாங்கள் கண்டுபிடித்ததாகவும் ஃபைரூஸ் செல்மி கூறினார். பஹாங் ரவுப்பிலுள்ள இடைநிலைப் பள்ளி ஒன்றின் மறுசீரமைப்பு பணியை முன்னிட்டு நிதி திரட்டுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஏலத்தில் மூசாங் கிங் வகை டுரியான் 1,85,000 ரிங்கிட்டுக்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டது.
அதன் வாயிலாக உலகில் அதிக விலையில் விற்கப்பட்ட டுரியான் பழமாக அது கருதப்படுவதாக பஹாங் தொடர்பு பல்லூடக இளைஞர் விளையாட்டு அரசாங்க சார்பற்ற அமைப்புகளின் ஆட்சிக்குழு உறுப்பினர் ஃபட்ஸ்லி முகமது கமால் தெரிவித்தார். அந்த செய்தியை தனது சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள ஃபட்ஸ்லி, முதலில் 2000 ரிங்கிட்டிற்கு தொடங்கப்பட்ட அந்த ஏலம் சற்றும் எதிர்பாராத வகையில் 1,85,000 ரிங்கிட்டில் முடிவுற்றது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியதாக கூறியுள்ளார். அந்த மூசாங்கிங் டுரியானை தவிர்த்து அந்த ஏலத்தில் பிளாக் தார்ன் ரக டுரியான் ஒன்று 15,000 ரிங்கிட் விலையில் விற்கப்பட்டதாகவும் ஃபட்ஸ்லி குறிப்பிட்டுள்ளார். ரவுப்பில் உள்ள சுங்கை ருவான் இடைநிலைப் பள்ளியில் அந்த ஏலம் நடைபெற்றது. அந்த ஏலத்தில் கலந்து கொண்ட பஹாங் டுரியான் விற்பனையாளர் சங்க தலைவர் டத்தூர் லாய் வி கேன் 2,04,444 ரிங்கிட்டை நன்கொடையாக வழங்கிய வேளை ஏலத்தின் வாயிலாக மொத்தம் 4,04,444 ரிங்கிட் மொத்த நன்கொடை திரட்டப்பட்டது. பினாங்கு ஆயரி தாம் ஜலான் சிமாராக் ஆப்பியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் 10வது மாடியில் உள்ள வீடொன்றில் தீ மூண்டதை தொடர்ந்து தப்பி வெளியேறிய மூவர் மூச்சு திணறலுக்கு இலக்காகினர். 40 வயதுக்கும் 66 வயதுக்கும் இடைப்பட்ட தாய் மற்றும் அவரது 2 மகன்களையும் இதர குடியிருப்பாளர்கள் காப்பாற்றிய வேளை பினாங்கு மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கு முன் தீயணைப்பு மீட்புப் படை வீரர்கள் அவர்களுக்கு முதலுதவி செய்ததாக கூறப்படுகிறது. அச்சம்பவம் தொடர்பில் நேற்றிரவு மணி 9:59 வாக்கில் அவசர அழைப்பு கிடைத்ததை பாயா துரோபோங் தீயணைப்பு மீட்பு நிலையத்தின் நடவடிக்கை பிரிவு கொமாண்டோ முகமது ஜைனுடின் உறுதிப்படுத்தினார். அடுக்குமாடி குடியிருப்பின் 10வது மாடியில் உள்ள வீடொன்றில் தீ ஏற்பட்ட வேளை தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்தை சென்றடைந்த போது தீ கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்ததாக ஜைனுடின் சொன்னார். எனினும் 7 நிமிடங்களில் தீ இதர வீடுகளுக்கு பரவாமல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. அந்த தீக்கான காரணமும் மொத்த இழப்பும் தற்போது ஆராயப்பட்டு வருகிறது. இஸ்ரேல் துருப்புகள் ஊடுருவிய வட காசா மருத்துவமனை செயல்படவில்லை என WHO எனப்படும் உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. குழந்தைகள் உட்பட அங்கிருந்த நோயாளிகள் அனைவரும் வெளியேற்றப்பட்டதாக உலக சுகாதார நிறுவனத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். கமால் அட்வான் மருத்துவமனையில் புகலிடம் தேடி கூடியிருந்த மக்களை கடந்த வாரம் இஸ்ரேலிய துருப்புகள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றியதோடு புல்டோசர் பயன்படுத்தி அந்த மருத்துவமனையின் பகுதியொன்றை நொறுக்கியதாகவும் காசாவில் உள்ள அதிகாரிகள் கூறினர். அந்த மருத்துவமனையை ஹமாஸ் தரப்பினர் பயன்படுத்தி வந்ததாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியிருந்தது. அந்த மருத்துவமனை குறித்த மேல் விவரங்களை தாங்கள் திரட்டி வருவதாக காசாவிலுள்ள உலக சுகாதார நிறுவனத்தின் பிரதிநிதி ஒருவர் தெரிவித்தார். 23 லட்சம் மக்கள் காசாவில் வாழ்ந்து வந்தனர். அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் தரப்பிற்கு எதிராக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து காசாவிலுள்ள பெரும்பாலான மக்கள் அங்கிருந்து பல இடங்களுக்கு வெளியேறிவிட்டனர். மேலும் பல ஆன்மீக செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவுடன் இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் வணக்கம் மலேசியா. நான் மகேந்திரன் அறிவொளி.